ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு தகவல் வந்து பார்க்க போகிறோம். கோழி க்ளீன் பண்ணுற மிஷினை பற்றி ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 3 கோழி க்ளீன் பண்ணுற மிஷினோட ரேட் வந்து 14,500, 6 கோழி க்ளீன் பண்ணுற மிஷினோட ரேட் வந்து 17,500. மோட்டர் வந்து 2 இயர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துரும். மிஷின் வந்து 2 இயர் சர்வீஸ் வாரண்டி கொடுத்துரும். உங்களுக்கு வந்து 10 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் வராது. லோ வோல்டேஜ்லேயும் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். மோட்டர் பாடி மோட்டரில் வந்துடும், தண்ணி உள்ளேவும் போகாது. பேரிங் வந்து எஸ்கேபி பேரிங்கில் வந்துடும். ஆல் ஓவர் தமிழ்நாடு டெலிவரி கொடுக்குறோம், ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் டெலிவரி கொடுக்குறோம். சர்வீஸ் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக பண்ணி தரோம். வித்தின் 2 டேஸில் வந்து டெலிவரி கொடுத்துடலாம். இந்த கோழி க்ளீன் பண்ணுற மிஷின் வந்து நம்ம கோயம்புத்தூர் நம்ம தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணி தரோம். நம்மளுடைய நம்பருக்கு வந்து டிஸ்பிளே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணினா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து தந்துடுவோம். 82480384 நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி வச்சுருங்க. தேங்க்யூ.